ரிபப்ளிக் டே கிராஃப்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஹாப்பி ரிபப்ளிக் டே ஃபார் மை ஆல் த சப்ஸ்கிரைபர்ஸ். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரிபப்ளிக் டே கிராஃப்ட் செய்கிறதுக்காக தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னா, இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து மேப் வந்து ட்ரா வராது, அதனால் என்கிட்ட இருக்கிற ட்ரேசர் வச்சு வரைஞ்சிப்பேன். நெக்ஸ்ட்டு சிசர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளேடு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரைஸு, 2 பல்சஸ்ஸு. இது வந்து எல்லோ கலரில் இருந்துச்சு, நான் வந்து கலரை வந்து அப்ளை பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பெயிண்ட்டு, அதுக்கப்புறம் க்ளூ எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வாங்க ரிபப்ளிக் டே கிராஃப்ட் செய்ய போயிடலாம். ரொம்ப வந்து கிராஃப்ட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த ட்ரேசரை வச்சு இதில் வரைஞ்சிக்கிறேன். கார்ட்போர்டில் உங்களுக்கு வரைஞ்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரேஸை வச்சு. இப்போ வந்து நான் வந்து சிசரையும் பிளேடை வச்சு அதை அவுட்லைனோட கட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேப்பை வந்து அந்த கார்ட்போர்டில் வராதனால நான் வேறு கார்ட்போர்டில் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்தமாரி 2 லைன்ஸ் போட்டுக்கோங்க. இது ஏன்னா இந்த 2 பல்சஸும் ரைஸையும் இப்போ நம்ம வந்து நேஷ்னல் கலராக பேஸ்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம க்ளூ எடுத்துக்கலாம். க்ளூ எடுத்து ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து ரோஸ் கலர் கலர்னால அந்தமாரி இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை அந்த லைன் வரைக்கும் அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரெக்டாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்து பல்சஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு பேஸ்ட் ஆகும். இப்போ நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. நான் வந்து கரெக்டாக அந்த ரோஸ் கலரை அந்த லைனோட ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரொம்ப கிட்டே இருக்கிற ஆரஞ்சு கலர் பல்சஸை வந்து இந்த கம்மில் அப்ளை பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளாகில் வர்றதே ஆரஞ்சு தான், அதனால் இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி போட்டாலே போதும், அதுவே பேஸ்ட் ஆகிடும். நிறையா ஃபுல்லாக கொட்டிடுங்க. இப்படி கொட்டிட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிடுங்க. நம்ம எவ்வளோ கம்மு போட்டிருக்கோமோ அவ்வளோதான் பேஸ்ட் ஆகும். இந்த பாருங்கள், அழகாக நம்ம போட்ட கம்மு அளவு கரெக்டாக பேஸ்ட் ஆகிடுச்சு. ஒன்றும் வேணுன்னா கூட அந்த சைடில் கம்மெல்லாம் ஒட்டாததை நம்ம வந்து அழகாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் பேஸ்ட் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், க்ளீனாக ஒட்டியாச்சு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இங்கே வந்து கம் அப்ளை பண்ணிக்கோங்க. கம்மை வந்து நல்லா பரவுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதேமாரி கம்மை அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ரைஸை வந்து இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்தமாரி போட்டுக்கோங்க. அது வந்து அந்த பல்சஸில் படாமல் இந்தமாரி போட்டுக்கோங்க, போதும். இதை வந்து நம்ம இப்படி பண்ணிவிட்டு இப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்படி கீழே கொட்டினோனாலே பாருங்கள், சூப்பராக பேஸ்ட் ஆகிடுச்சு. இது நல்லாவே ஒர்க் ஆகுது. இப்போ வந்து நம்ம கேப்பில் இருக்கிறதுனா ஃபில் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பர்ஃபெக்டாக பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து நம்ம க்ரீன் கலர் போட போகிறோம். அதுக்காக நம்ம கம்மை வந்து நல்லா அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கம்மை வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம க்ரீன் பல்சரை வந்து அது மேலே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டுருங்க. க்ரீன் பல்சஸ் வந்து இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால எல்லாமே கரெக்டாக ஃபிட் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த பாருங்கள், நம்மளோட நேஷ்னல் கலர் வந்தாச்சு. இப்போ வந்து நான் இதை வந்து ஒழுங்காக பேஸ்ட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக நம்மளோட நேஷ்னல் கலர்ஸை வந்து நம்ம மேப்பில் பேஸ்ட் பண்ணியாச்சு.
இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வேலை என்னன்னா, இந்த மாதிரி ப்ளூ கலரில் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம சென்டரில் சர்க்கிளில் கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட நேஷ்னல் மேப்பை வந்து நேஷ்னல் கலரால் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிப்பப்ளிக் டே கிராஃப்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள். எக்ஸ்பெக்ட் ஜென சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ஹாப்பி ரிப்பப்ளிக் டே ஃபார் ஆல் த எக்ஸ்பெக்ட் ஜென சப்ஸ்கிரைபர். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.